நியூ இயர் அன்று ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடலான்னு நாங்கள் போன இடம் தான் பீஸ். இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்கர் கிங்கோட சேர்ந்தே இருக்குது. உள்ள ஆம்பியன்ஸ் வந்து சின்னதாக இருந்தாலும் வேறு லெவலில் இருந்துச்சு. போயிட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு வந்து இருந்தாச்சு. அதுக்கு பிறகு நாங்கள் ஆர்டர் எல்லாம் ஒரு 30 மினிட்ஸ்லேயே டேபிளுக்கு வந்துட்டு வந்த உடனே ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு சிக்கன் விங்ஸ் தந்திருந்தாங்க. அதை சாப்பிட்டு பார்த்தேன். ஓகேவா அவரேஜாக நல்லாவே இருந்துச்சு. அது மாதிரி ஹாட் மைஸையும் சாப்பிட்டு பார்த்தேன். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுவும் வந்து ஓகேவா இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹோம்போ எடுத்திருந்தோம். அதில் பர்கர்ன்ற பேரில் ஏதோ ஒன்று தந்தாங்க. அது சுத்தமாக நல்லாவே இல்லை. கொடுத்த காசுக்கு என்ன செய்கிறேன்னு சொல்லிவிட்டு அதையும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கு பிறகு கோக் கொடுத்துருந்தாங்க. அதையும் குடிச்சிட்டு திரும்பி பார்த்தா சாப்பிட முடியாமல் ஏதோ கஷ்டப்பட்டு நம்மால் சாப்பிட்ருந்தாரு. அதுக்கு பிறகு மேலே போயிட்டு அவங்களோட ஆம்பியன்ஸ் பார்த்தா அதுவும் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. கீழே வந்து பார்த்தா ஐஸ்கிரீம் எல்லாமே சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஒரு வழியாக போன வேலையை சிறப்பாக முடிச்சுட்டு வீட்டை வலிக்கிட்டோம்.